hello, vanakkam, and this is Jennifer and இது என்னோட அம்மா விக்டோரியா. கேமராக்கு கொஞ்சம் ஷை இருந்தாலும் கூப்பிட்டு நிக்க வச்சிருக்கேன். So welcome to my channel with love Jennifer and இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஷாம்பு பேஸ்ல இருந்து நீங்க உங்களுக்கு விருப்பப்பட்ட ஷாம்பு நீங்களே எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதுக்கான DIY இதெல்லாம் நான் வந்து இன்னைக்கு சொல்லி கொடுக்க போறோம். ஸோ அதுக்காக எனக்கு ஹெல்ப்காக என்னோட அம்மாவே நான் இங்க வந்து நிறுத்தி வச்சிருக்கேன். ஸோ ஷாம்பு பேஸ் இது வந்து என்னென்ன இன்கிரீடியன்ஸ் போட்டு நம்ம செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா DM water which is a solvent, SCI powder which is a surfactant, CAPB mild foam booster, glycerin moisturizer, EGMS thickener and pearlizer, EDTA gelatin agent, cetrimonium chloride conditioner and preservative. ஸோ இது எல்லாமே சேர்ந்தது தான் இந்த ஷாம்பு பேஸ். ஸோ இந்த ஷாம்பு பேஸ் உங்களுக்கு நாங்கள் வந்து சேல் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இது நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி என்ன கலர் வேணுமோ, என்ன ஃப்ராக்ரன்ஸோ இல்லை எசென்ஷியல் ஆயில் இல்லைனா இதெல்லாம் வந்து எது வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இந்த ஷாம்பு பேஸ் வந்து டெஸ்ட் பண்ணதா? எஸ், கஸ்டமர்ஸ்க்கு கொடுக்கறதுனால இது வந்து அப்சல்யூட்லி இந்தியன் ஸ்டாண்டர்ட் படி BISன்னு இருக்கு, பியூரோ ஆஃப் இந்தியன் ஸ்டாண்டர்ட்ஸ், அதுபடி நம்ம வந்து டெஸ்ட் பண்ணியிருக்கோம். இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோட்டல் பாக்டீரியல் கவுண்ட், டோட்டல் ஈஸ்ட் அண்ட் மோல்ட் கவுண்ட், pH level, foam height, non-volatile alcohol, soluble matter. ஸோ இது எல்லாமே செக் பண்ணி டெஸ்ட் பண்ணி அண்ட் இது எல்லாமே அந்த நார்ம்ஸ்ல என்ன இருக்கோ அதுக்குள்ள தான் இருக்கு அப்படின்னு டெஸ்ட் பண்ணி பாசிட்டிவான ஒரு ரிப்போர்ட் தான் இங்கே இருக்கு. ஸோ இந்த ஷாம்பு பேஸ் உங்களுக்கு கரெக்டான அளவுக்கு உங்களுக்கு ஃபோம் எவ்வளோ வரணுமோ அது கரெக்டாக வரும், லேசர் எவ்வளோ இருக்கணுமோ அது கரெக்டாக இருக்கும், ஹேருக்கும் ஸ்கேல்ப்புக்கும் எவ்வளோ மாய்ஸ்சர் தேவையோ அது கொடுக்கும். ஸோ இதில் இந்த பேஸை பற்றி நீங்கள் யாருமே கவலைப்பட வேண்டாம். இதுக்கு மேலே நம்ம வந்து என்னென்ன எக்ஸ்ட்ராக்ட்ஸ்லாம் யூஸ் பண்ண போகிறோம், அதில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் வரப்போகுது அப்படிங்கிறது தான் நம்ம வந்து மக்கள் வந்து அவங்களா செலக்ட் பண்ணணும். ஓகேயா? ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோன்னா இங்கே வந்து we have 5 varieties of shampoo. ஸோ இது வந்து ஹைபிஸ்கஸ் ஷாம்பு, அலோவேரா ஷாம்பு, ஆன்டி டேண்ட்ரஃப் ஷாம்பு, அதுக்கப்புறம் சிகக்காய் ஷாம்பு, நீமன் துளசி ஷாம்பு, இந்த மாதிரி ஒரு 5 to 6 வெரைட்டிஸ் நம்ம கிட்ட இருக்கு. அதில் இப்போ நான் 5 வெரைட்டி வந்து பண்ணி காமிக்க போகிறோம் மக்களுக்கு. எப்படி அவங்க பண்ணணும், ஏன்னா இட்ஸ் கோயிங் டு பி வெரி சிம்பிள். இந்த பேஸ் வாங்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த எக்ஸ்ட்ராக்ட்ஸ்லாம் போட்டு பண்ண போகிறது ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஸோ அதை நீங்கள் பண்ணி காமிக்கிறீங்களா? ஓகே. இந்த ஷாம்பு பேஸ்க்கு ஃபர்ஸ்ட் நம்ம வந்து 200 grams ஆஃப் பேஸ் வந்து ஃபர்ஸ்ட் எடுத்துக்கலாம். அண்ட் தென் அதுக்கு மேலே அடிட்டிவ்ஸ் எல்லாமே எப்படி ஆட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சில்க் ப்ரோட்டீன் பண்ண போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் 200 grams ஆஃப் ஷாம்பு பேஸ் ஃப்ரம் நேச்சர்ஸ்டர். ஸோ இப்போ 1 kg ஆஃப் ஷாம்பு வந்து 5 பீக்கரில் நம்ம பிரித்து வச்சிருக்கோம், 200 grams ஈச் அப்படின்னு. ஸோ இந்த இதில் நம்ம 5 வெரைட்டிஸ் ஆஃப் ஷாம்பு செய்ய போகிறோம். ஃபர்ஸ்ட் இந்த 200 gram எடுத்துட்டு பண்ண போகிறது சில்க் ப்ரோட்டீன் ஷாம்பு. இதில் நம்ம யூஸ் பண்ண போகிறது சில்க் ப்ரோட்டீன் எக்ஸ்ட்ராக்ட் அண்ட் ரோஸ்மேரி எசென்ஷியல் ஆயில். ஸோ இந்த சில்க் ப்ரோட்டீன் எக்ஸ்ட்ராக்ட் எவ்வளோ பண்ண போகிறோம்னா 2% நம்ம வந்து பண்ணணும், விச் இஸ் 200 grams அப்படிங்கிறதுனால 4 gram சில்க் ப்ரோட்டீன் ஷாம்பு எக்ஸ்ட்ராக்ட் வந்து இதில் போர் பண்ண போகிறோம். அண்ட் எசென்ஷியல் ஆயில் பார்த்தீங்கன்னா 1 gram, அதாவது 100 கிராமுக்கு 1 gram ஆஃப் எசென்ஷியல் ஆயில். இப்போ நம்ம 200 gram எடுத்துருக்கனால 2 grams வந்து எசென்ஷியல் ஆயில் போட் பண்ண போகிறோம். ஸோ சில்க் ப்ரோட்டீனோட பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேர் டெக்ஸ்சர் வந்து இம்ப்ரூவ் பண்ணும், சாஃப்ட்னஸ் கொடுக்கும், திக்கன் இன்னும் பண்ணும், அண்ட் ஆல்சோ ஹேர் ஸ்ட்ரென்த்தை வந்து ஜாஸ்தி பண்ணும், எலாஸ்டிசிட்டி இருக்கு இல்லையா அதையும் வந்து இன்க்ரீஸ் பண்ணும். அண்ட் ஆல்சோ நல்லா வந்து ஷைனான ஹேர், ஓவராலாக வந்து ஹெல்த்தியான ஹேர் வேணும் அப்படின்னா இந்த சில்க் ப்ரோட்டீன் எக்ஸ்ட்ராக்டை நம்ம வந்து யூஸ் பண்ணி இந்த ஷாம்பு செய்யலாம். இதில் நம்ம யூஸ் பண்ணுற இந்த சில்க் ப்ரோட்டீன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹைட்ரலைஸ்டு சில்க் ப்ரோட்டீன். இது ரா மெட்டீரியலாக உங்களுக்கு நேச்சர்ஸ் ஆயிலே கிடைக்கும். எசென்ஷியல் ஆயில் இப்போ போடுறாங்க. இது இப்போ இந்த மாதிரி நல்லா ஸ்டர் பண்ணிட்டு மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான சில்க் ப்ரோட்டீன் ஷாம்பு ரெடி. நெக்ஸ்ட் ஷாம்பு பண்ணலாமா? அண்ட் நெக்ஸ்ட் வந்து இந்த ஹைபிஸ்கஸ் ஷாம்புக்கு எக்ஸ்ட்ராக்ட் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரியே 200 gramsக்கு 4 gram ஹைபிஸ்கஸ் எக்ஸ்ட்ராக்ட் போடுவோம். அண்ட் வந்து எசென்ஷியல் ஆயில் இல்லாமல் இதுக்கு நம்ம வந்து ஃப்ராக்ரன்ஸ் ஆயில் வந்து யூஸ் பண்ணுறோம். LX பிக் அப்படிங்கிற நேமில் அந்த ஃப்ராக்ரன்ஸ் ஆயில் 2 grams. அண்ட் கலர் இது வந்து ஆப்ஷனல் தான். ஸோ இந்த கலர் வந்து நாங்கள் சும்மா ஒரு 1 drop வந்து யூஸ் பண்ணுறோம். மீன்வேல் அம்மா அது பண்ணுறப்போ இந்த சில்க் ப்ரோட்டீன் ஷாம்பு நம்ம வந்து பாட்டிலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஹைபிஸ்கஸ் ஷாம்பு இங்கே ரெடி ஆயாச்சு. ஸோ இந்த ஹைபிஸ்கஸோட இந்த
எக்ஸ்ட்ராக்ட் பார்த்தீங்கன்னா இட்ஸ் அ கான்சென்ட்ரேட்டட் எக்ஸ்ட்ராக்ட். இதை வந்து சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா ஒரு 10 பூவிலேருந்து ஹைபிஸ்கஸ் பூவிலேருந்து உங்களுக்கு இருக்கிற அந்த எக்ஸ்ட்ராக்ட் எடுத்து ஒரு 1 drop ஆஃப் இதில் கலந்தோன்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான். ஸோ நம்ம இப்போ இதுலேருந்து 4 grams வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இட்ஸ் அஃப்கோர்ஸ் அதோடைய ஃபுல் நற்குணங்கள் எல்லாமே உங்களுக்கு இந்த ஷாம்பூவில் வந்துடும். யூஸ்வலாகவே ஹைபிஸ்கஸ் இட்ஸ் வெரி குட் ஃபார் ஹேர் அண்ட் ஸ்கேல்ப், இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால இந்த எக்ஸ்ட்ராக்ட் வந்து வில் டூ வண்டர்ஸ் டு யுவர் ஹேர். எங்களுக்கு எஸ்பெஷலி நேச்சர்ஸால எல்லாரும் விரும்பி வாங்குற ஷாம்பூ அப்படின்னா ஹைபிஸ்கஸ் ஷாம்பூ சொல்லலாம். ப்ளஸ் இது வந்து ஹேர் க்ரோத், ஏர்லி கிரே, அந்த ஹேர் கிரே இருந்தால் இதெல்லாம் போக்கும். அது மட்டும் இல்லாமல் ஹேரை நல்லா ஸ்ட்ரென்தன் அண்ட் திக்கன் பண்ணுறதுக்கு இந்த ஹைபிஸ்கஸ் எக்ஸ்ட்ராக்ட் வச்ச ஹைபிஸ்கஸ் ஷாம்பூ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் ஷாம்பூ பார்த்துடலாமா? ஆன்டி டேண்ட்ரஃப் ஷாம்பூ. ஸோ நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை ஹேரில் இருக்கிற டேண்ட்ரஃப். அது போனால் தானே வந்து ஹேர் வந்து க்ரோ ஆகும், இல்லைனா வந்து முடி வந்து கொட்டுறது நிற்கும். இதெல்லாம் வந்து நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குது. ஸோ அதனால் இந்த டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் இருக்கவங்களுக்காகவே நீம் அண்ட் துளசி எக்ஸ்ட்ராக்ட் போட்டு நம்மளுடைய ஷாம்பூ இது வந்து ஆன்டி டேண்ட்ரஃபாக உங்களுக்கு வந்து செயல்படும். ஸோ இதில் இந்த நீம் அண்ட் துளசியோட எக்ஸ்ட்ராக்ட் as we discussed before 4 grams இதில் வந்து போடணும். நெக்ஸ்ட் வந்து நம்ம இதில் வந்து ஃப்ராக்ரன்ஸ் யூஸ் பண்ண போகிறோம். ஆம்லாய் ஃப்ராக்ரன்ஸ் யூஸ் பண்ணுறோம். ஏன்னா இந்த ஆன்டி டேண்ட்ரஃப் அப்படின்னாலே இந்த நீம் துளசி, ஸோ இந்த இதுலேயே வரணும், அந்த ஒரு நோட்லேயே இருக்கணும் அப்படிங்கிறதுனால ஆம்லா, அதுவுமே அந்த க்ரீன் நோட்டில் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ஆம்லா ஃப்ராக்ரன்ஸ். அண்ட் தென் கலர். ஸோ எல்லாமே ஒயிட்டாக இருக்கலாம், உங்களுக்கு கலர் ஆப்ஷனல் தான். பட் உங்களுக்கு பார்த்தோன்னே தெரியணும்ல, ஏன்னா நீங்கள் இப்போ ஃபேமிலிக்கு வாங்குவீங்க, அதில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் ஒரு ஷாம்பூ யூஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு எந்தெந்த ஷாம்பூ எதுன்னு டிஃப்ரென்ஷியேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக க்ரீன் ஃப்ராக்ரன்ஸ், க்ரீன் கலர் நம்ம இதில் வந்து போட்டிருக்கோம். ஷாம்பூ. ஸோ உங்களுக்கு ஹேரில் க்ரீசினஸ் இருக்குது, எப்போவுமே வந்து ஒரு எண்ணெய் தலையாக இருக்குது அப்படின்னீங்கன்னா இந்த ஆலோவேரா ஷாம்பூ வில் பி வெரி ஹெல்ப்ஃபுல். அதில் வந்து இப்போ நம்ம ஆலோவேரா எக்ஸ்ட்ராக்ட் போட போகிறோம். அண்ட் தென் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டீ ட்ரீ எசென்ஷியல் ஆயில். ஸோ எசென்ஷியல் ஆயில் அண்ட் ஃப்ராக்ரன்ஸ் ஆயில், இதுக்கான டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னா, எசென்ஷியல் ஆயில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நறுமணம் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அதுக்கு ஹேருக்கும் ஸ்கேல்ப்புக்கும் என்ன பெனிஃபிட் கொடுக்க முடியும் அப்படிங்கிறதையும் பார்த்து செய்கிறது தான் இந்த எசென்ஷியல் ஆயிலோட பெனிஃபிட்ஸ். பட் ஃப்ராக்ரன்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வெறும் நறுமணம் மட்டும்தான். ஸோ நீங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களுக்கு அமௌண்ட்டும் இருக்கும். ஃப்ராக்ரன்ஸ் ஆயில் கொஞ்சம் கம்மி விலையில் இருக்கும், எசென்ஷியல் ஆயில் கொஞ்சம் அதிக விலையில் இருக்கும். ஸோ அதனால நீங்கள் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ, எந்த மாதிரி உங்களோட நீடோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஃப்ராக்ரன்ஸ் ஆர் எசென்ஷியல் ஆயில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இப்போ நான் சொன்ன எல்லாத்தோட அளவும் சேம் தான். எக்ஸ்ட்ராக்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து 2% தான் அவுட் ஆஃப் 100. அது 100 grams நீங்கள் ஷாம்பூ பண்ணுறீங்கன்னா அதுக்கு 2 gram தான் வந்து நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராக்ட் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி ஃப்ராக்ரன்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா 1 gram ஃப்ராக்ரன்ஸ் ஆர் எசென்ஷியல் ஆயில் 1 gram. 100 gramக்கு 1 gram ஃப்ராக்ரன்ஸ் ஆர் எசென்ஷியல் ஆயில் யூஸ் பண்ணலாம். ஷாம்பூ பண்ணிடலாம். இது வந்து ஷீகாய் ஷாம்பூ, ஷீகாய் எக்ஸ்ட்ராக்ட் அண்ட் நம்ம ஃப்ராக்ரன்ஸ் வந்து ஆம்லா ஃப்ராக்ரன்ஸ் யூஸ் பண்ண போகிறோம். கலர் ப்ரௌன் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஷீகாய் தெரியும் எல்லாருக்குமே வந்து இது ரொம்ப என்ன சொல்கிறது, ரூட்டடான ஒரு இன்க்ரீடியன்ட் அப்படின்னு தெரியும். ஸோ அந்த ரூட்டடான இன்க்ரீடியன்ட்லேருந்து எடுத்த இந்த எக்ஸ்ட்ராக்ட், ஷீகக்காய் எக்ஸ்ட்ராக்ட் தான் நம்ம இதில் வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஏன்னா இப்போ இருக்கிற பிஸி லைஃப்பில் எல்லாராலையும் ஷீகக்காய் எடுத்து ஃபுல்லாக தேய்ச்சி அது வந்து ஒரு 1 hour ஊற விட்டு அதுக்கப்புறம் இல்லைனா அது குளிக்கிறப்பவே அந்த ஃபுல்லாக பவுடராக இருக்கும். இதெல்லாம் இட்ஸ் நாட் ஈஸி. ஒரு சண்டே மேபி பண்ணலாம், பட் அடுத்து மற்ற நாள் எல்லாமே பண்ணணும் அப்படிங்கிறப்போ இந்த மாதிரி எக்ஸ்ட்ராக்ட் யூஸ் பண்ணி ஷாம்பு வச்சுட்டு அதில் நம்ம வந்து பண்ணலாம். ஸோ இதை இப்போது நீங்கள் யாரையும் நம்பி இருக்க வேண்டாங்க, நீங்களே உங்கள் கையால் செஞ்சுக்கலாம். பாட்டிலில் ஃபில் பண்ணிடலாம். எவ்வளோ நேரம் ஆச்சு? ஒரு மேட்டர் ஆஃப் 30 minutesலயே நம்மளுக்கு இது எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. ஸோ இது எஸ்பெஷலி யாருக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா,
ஒரு ஃபேமிலியில் வந்து 2-3 பேர் வந்து நாங்கள் ஒரு ஷாம்பு யூஸ் பண்ணணும் அப்படின்னு ட்ரை பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம தனித்தனியாக ஷாம்பு வாங்குறத விட இது வந்து ரொம்ப அஃபோர்டபுளாக இருக்கும். 1 லிட்டர் வந்து நம்ம பேஸ் வாங்கினோமா அதில் வந்து நம்ம ஒவ்வொரு டைம் ஒன்று மிக்ஸ் பண்ணி எப்படி வேணுமானாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு வந்துட்டு இது எனக்கு பண்ண பிடிக்கும், டிஐஒயா ஐ லைக் டு டூ அப்படின்றவங்களுக்கும் இது எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஆக்சுவலி என்னன்னா அஃபோர்டபுளாகவும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஷாம்பு வேணும் அப்படின்னா நேச்சர்ஸ் ஜாயை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான பேஸ் ரெடியாக இருக்குது. ஸோ தேங்க்யூ ஸோ மச்மா. அண்ட் இதை பற்றின இன்னும் இன்க்ரீடியன்ஸ் டீட்டெயில்ஸ்லாம் நான் சொல்ல போகிறேன். பட் எனிவேஸ் தேங்க்யூ ஃபார் யுவர் ஒர்க். இங்கே வந்து எனக்காக ஹெல்ப் பண்ணதுக்கு தேங்க்ஸ். ஓகே. ஸோ இந்த ஷாம்பு பேஸோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் நேச்சர்ஸ் ஜாயை காண்டாக்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். 9382602456. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா இதை பற்றின ஹோல் டீடைல்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிடும். எஸ்பெஷலி இதுக்கு நீங்கள் என்னென்ன எசென்ஷியல் ஆயில்ஸ் எங்ககிட்ட இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் ஹேருக்கு வந்து பெட்டரான எசென்ஷியல் ஆயில்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டீ ட்ரீ எசென்ஷியல் ஆயில், ரோஸ்மெரி எசென்ஷியல் ஆயில், இதெல்லாமே வந்து லாவெண்டர் எசென்ஷியல் ஆயில், இதெல்லாமே வந்து ஹேருக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி எசென்ஷியல் ஆயில் இதெல்லாமே எங்ககிட்ட இருக்குது. ப்ளஸ் ஃப்ராக்ரன்ஸ் இருக்குது, அண்ட் தென் வந்து அடிட்டிவ்ஸ் இருக்குது, அண்ட் ஆல்சோ ப்ரோட்டீன்ஸ். ஸோ வெறும் நம்ம சில்க் ப்ரோட்டீன் தான் பண்ணோம். இந்த மாதிரி வீட் ப்ரோட்டீன், ஓட்ஸ் ப்ரோட்டீன், இந்த மாதிரி நிறைய டைப் ஆஃப் ப்ரோட்டீன்ஸ் இருக்குது, கெராட்டின் இருக்குது. இந்த மாதிரி எந்த அடிட்டிவ்ஸ் வேணும்னாலும் யூஸ் பண்ணி உங்களுக்கான ஷாம்பு நீங்களே செஞ்சுக்கலாம். ஸோ அகைன் இந்த ஃபோன் நம்பரை நான் ரிப்பீட் பண்ணுறேன். 9382602456. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கான டிஐஒய் ஷாம்பு அண்ட் ஷாம்பு பேஸ் ப்ளஸ் அடிக்டிவ்ஸை பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி ஷாம்பூஸ்லாம் நீங்களும் பண்ணலாம். அண்ட் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. And yet another again marvelous video oda na again meet pandren. Until then it's bye from Jennifer. Thank you so much. And also with love Jennifer அப்படிங்கற channel like, share and comment பண்ணுங்க. Also subscribe பண்ணுங்க.